வணக்கம். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் இந்து சமய அறநிலையத்துறை செயல் அலுவலர் நிலை 3 இதற்கான அறிவிக்கை வெளியிட்டிருக்கு. சரியா? ஸோ நிறைய பேர் காலையிலே கேட்டீங்க டெலிகிராம் சேனல்லையும் வாட்ஸ்அப்லேயும். முதல்ல இந்த எக்ஸாமினேஷனுக்கு யார் எலிஜிபிள் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ஹிந்து கேண்டிடேட் அலோன் எலிஜிபிள். இந்து சமயத்தை சார்ந்த விண்ணப்பதாரர்கள் மட்டுமே விண்ணப்பிக்க இயலும். சரி, இதற்கான கல்வி தகுதி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, டிகிரி, எனி டிகிரி, எந்த டிகிரி படிச்சிருந்தாலும் எலிஜிபிள் தான். நீங்கள் பிஇ படிச்சிருந்தாலும் எலிஜிபிள் தான், அக்ரிகல்ச்சர் படிச்சிருந்தாலும் எலிஜிபிள் தான், வாட் எவர் இட் இஸ். சரியா? இது எல்லாமே இதுக்கு எலிஜிபிள் தான். அதனால் இன்ஜினியரிங் எலிஜிபிள் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. எவ்ரி ஒன் இஸ் எலிஜிபிள் ஃபார் இஓ கிரேட் 3. ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, 25 வயது நிறைவடைந்திருக்க வேண்டும். ரைட்? இதில் பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி இந்த கேட்டகரி பீப்புளை பொறுத்த வரைக்கும் நோ அப்பர் ஏஜ் லிமிட். சரியா? அதே போல் அதர்ஸ் இருக்காங்கல்ல, ஓப்பன் கேட்டகரி பீப்புள், அவர்களை பொறுத்தவரை கால்ஃபரில் 37 வயசுன்னு சொல்லியிருந்தாங்க. அது கரெக்ட் தான். ஆனால் 39 வயது வரைக்கும் என்ன, இந்த தேர்வு எழுதுவதற்கு நீங்கள் அனுமதிக்கப்படுவீர்கள். சரியா? அப்போது அதர்ஸ் கேட்டகரி பீப்புள் இருக்கீங்களா, நீங்கள் 39 வயது வரை இத்தேர்வினை உங்களால் எழுத முடியும். ஸோ ஏஜ் லிமிட் பார்த்ததெல்லாம் முடிஞ்சிருச்சு. சரி சார், இது நான் இந்த இந்து சமய அறநிலையத்துறைன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இந்த செயல் அலுவலர் அப்படின்னா என்னென்னு எனக்கு தெரியலை அப்படின்னு. ஸோ நீங்கள் இந்து சமயத்தை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்து சமயத்தை நிர்வகிப்பதற்காக, அதாவது இந்து சமயத்தை நிர்வகிப்பதற்காக அல்ல, கோவில்களுடைய வருமானத்தையும் அந்த கோவில்களுடைய மேலாண்மைக்காகவும் ஏற்படுத்தப்பட்டதா என்ன இந்த இந்து சமய அறநிலைய சட்டம். அந்த அடிப்படையில் தான் இந்த செயல் அலுவலர்கள் நிலை 4, நிலை 3, நிலை 2, நிலை 1. இப்போ ஒரு 1 month பேக் ஒரு எக்ஸாம் நடந்துச்சுல, இஓ கிரேடு 1, அதுக்கு இட்ஸ் டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன். யாரெல்லாம் லா முடிச்சிருக்காங்களோ அவங்க மட்டும்தான் அது எலிஜிபிள். பட் இந்த எக்ஸாமினேஷனை பொறுத்தவரைக்கும் எல்லாரும் எலிஜிபிள். அப்புறம் ஏசி குரூப் 1ல் அசிஸ்டன்ட் கமிஷனர் இன் ஹிந்து ரிலீஜியஸ் அண்ட் சேரிட்டபிள் என்டோமெண்ட்ஸ் அப்படிங்கக்கூடியதெல்லாம் வந்துடும். இதுதான் இவங்களுடைய பணி. சரியா? நீங்கள் உங்களை ஒரு கோவிலுடைய வருமானத்தை பொறுத்து பிரிப்பாங்க. இப்போ கிரேட் 4 அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு கோயில், அந்த கோயிலுடைய வருமானம் 2 லட்சம் ரூபாய்க்கு குறையாக இருக்கக்கூடிய பட்சத்தில் இஓ கிரேட் 4 அது 10th குவாலிஃபிகேஷனில் உங்களுக்கு வருவாங்க. அது அடுத்த கால்ஃபர் இன்னைக்கு வரலாம், நாளைக்கு வரலாம், அதுவும் விரைவில் வரும். கிரேட் 3 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 2 லட்சம் ரூபாயிலிருந்து 10 லட்சம் ரூபாய் வரைக்குள்ள கோயில்களுக்கு வருமானம் வரும் இல்லையா, அந்த கோவில்களை நீங்கள் மேலாண்மை செய்வீங்க. சரி சார், இதனுடைய பணியுடைய தன்மை எப்படி சார் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட கிராம நிர்வாக அலுவலர் மாதிரி. சரியா? இதில் பார்த்தீங்கன்னா இஓ எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர்னு சொல்கிறோம். அதனால் இதுவும் ஒரு அதிகாரி நிலையிலான ஒரு பணியிடம் தான். உங்களுக்கு இந்த இதில் செக் பவர் உண்டு. சரியா? ஸோ செக் பவர் உண்டு அப்படின்னா கோயில்களுக்கான செலவுகளை இது பண்ணுறதுக்கு டெண்டர் கூட நீங்கள் விடலாம் சில கோயில்களில். அதே மாதிரி இந்த இதுக்கும் என்ன, உங்களுக்கு அட்டண்டன்ஸ் அப்படிங்கிறது கிடையாது. நீங்கள் நினச்ச நேரத்துக்கு கோயிலுக்கு போகலாம், நினச்ச நேரத்துக்கு கோயிலுக்கு போகணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு தனியாக அலுவலகமே இருக்கும். அதனால் சார் இந்த வேலை அப்படிங்கிறது கோயிலில் தான் அப்படின்னு கிடையாது. சில இடங்களில் கோயிலுடைய சேர்ந்தே அலுவலகங்கள் இருக்கும். சில இடங்களில் என்ன, கோவிலை விட்டு தள்ளி வேறு இடங்கள் அலுவலகம் இருக்கும். சார் ஒரு கோயில் தான் இருக்குமா அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. இதில் தக்காருன்னு சொல்லுவாங்க. ஒரு டெம்பிள் அப்படிங்கிறது மெயின் டெம்பிளாக இருக்கும். இதை தவிர்த்து மீதமுள்ள கோயில்கள்லாம் என்ன, உங்களுக்கு மேனேஜ் பண்ணக்கூடிய அளவில் இருக்கும். அதனால் எப்படி பார்த்தாலும் ஒரு கிரேட் 3ல் போகக்கூடியவருக்கு ஒரு 3 அல்லது 4 கோயில்கள் குறைந்தபட்சம் நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். உதாரணத்துக்கு இப்போ சில கோயில்களுக்கு நிறைய இடம் கிடக்கும். அந்த இடத்த என்ன பண்ணியிருப்பாங்கன்னா குத்தகைக்கு விட்டுருப்பாங்க. அந்த குத்தகைக்கான வருவாயை நீங்கள் வசூலிக்கிற மாதிரி இருக்கும். சில கோவில் இடங்களில் கடைகள் கட்டப்பட்டிருக்கும், கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ். அதுலேருந்து என்ன நீங்கள் வருவாயை வாங்கி அரசாங்கம் செலுத்த வேண்டியிருக்கும். இதில் நிறையா தரமாட்டாங்க. பட் இந்த பணி அப்படிங்கிறது ஒரு சவாலான பணி தான். அதை நான் இல்லைன்னே சொல்லலை. சரியா? இந்து சமயம் இந்த ஒரு டிஎன்பிஎஸ்சி மூலமாக போகக்கூடிய ஒரு பணியிடங்களில் இந்த இஓ கிரேட் 1 இருக்கட்டும், கிரேட் 2 இருக்கட்டும், கிரேட் 2 வராது. கிரேட் 1, கிரேட் 3, கிரேட் 4 இந்த 3மே கொஞ்சம் சவாலான பணியிடங்கள் தான். சரியா? சார் ப்ரொமோஷன் எப்படி இருக்குன்னா நல்லாவே இருக்கும். நீங்கள் கிரேட் 3 போனதுக்கப்புறம் ப்ரொமோஷனில் கிரேட் 2 போவீங்க. அதுக்கப்புறம் இஓ கிரேட் 1 போவீங்க. அதுக்கப்புறம் டிபார்ட்மெண்ட் எக்ஸாமினேஷன் லா பேப்பர் எழுதணும். அதுக்கப்புறம் HRNC ஆக்ட் 1959 இந்த டெஸ்ட் எழுதணும். இதெல்லாம் நீங்கள் எழுதினீங்க அப்படின்னா ப்ரொமோஷனில் நீங்கள் குரூப் 1 ஆஃபீஸராக போவதற்கான வாய்ப்புகளும் இதே இதில் இருக்குது. சரி சார், எனக்கு இதில் சம்பளம் எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா,
25,000 உங்களுக்கு வந்து கையில் கிடைக்கும். ஸ்டார்ட் ஜாயின் பண்ணும்போது பிடித்தம் எல்லாம் போக அரௌண்ட் 25,000. அது வந்து சில நகரங்களாக இருந்தால் கொஞ்சம் ஒரு 1,000 ரூபா கூடுதலாக இருக்கும். ஏன்னா ஹெச்ஆர்ஏ அலவன்ஸ் வந்து ரூரலுக்கும் அர்பனுக்கும் மாறும். அந்த அடிப்படையில் கொஞ்சம் இதுவாக இருக்கும். இதுதான் இந்த பணி. அதனால் இந்த பணியினுடைய தன்மை தெரிஞ்சுக்கோங்க. தென் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே எப்போவுமே கோவில்களை சுற்றி நிறையா லாபிலாம் இருக்கும். அவங்களாம் நீங்கள் மேனேஜ் பண்ணணும். பட் உங்களால் வந்து திறமையாக வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் நீங்கள் மேனேஜ் பண்ணிங்கன்னா பெட்டர். இல்லைன்னா என்ன, ரொம்ப ஒரு சிக்கலான பணி தான். அடிக்கடி வந்து நீதிமன்றத்துக்கு வந்து போக வேண்டியிருக்கு. ஏன்னா நிலம் தொடர்பான தகராறு இருக்கும், வழக்கு போட்டிருப்பாங்க, குத்தையை தரமாட்டாங்க, இந்த மாதிரி பல சிக்கல் இருக்குது. பட் உங்களுக்கு உண்மையிலே வந்து ஒரு இந்து சமயத்தில் வந்து பணியாற்றணும், கோவில் சார்ந்து இயங்கணும் அப்படின்னா இந்த பணியிடத்திற்கு வந்து போகலாம். இல்லை அப்படின்னா குரூப் 2 எல்லாருமே நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருப்பீங்க. ஸோ குரூப் 2 ஃபோக்கஸ் பண்ணி பண்ணுங்கள். என்னடா நான் இப்படி சொல்கிறேன் அப்படின்னு நினைக்க வேண்டாம். இதுதான் வந்து ரியாலிட்டி. உங்களுக்கு தெரிஞ்ச ஈஓட்ட கேட்டு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது அப்படிங்கிற சொல்லுவார். அட்டண்டன்ஸ்லாம் இல்லை தான், ஆனால் செக் பவர் உண்டு. கோயிலுடைய நகைகள் எல்லாமே வந்து என்ன உங்களுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கும். ஒரு சின்ன நகை காணாமல் போனால் கூட என்ன, அதுக்கு வந்து நீங்கள் தான் பொறுப்பு. குத்தகை ஒழுங்காக வாங்கலாம் கூட அதுக்கு நீங்கள் தான் பொறுப்பு. சரி சார், அப்புறம் இன்னொரு சின்ன விஷயம் சொல்லிடுறேன். இந்த எக்ஸாமினேஷனுக்கு நீங்கள் விண்ணப்பிக்கும் போதே எல்லா சர்டிஃபிகேட்டையும் உங்கள் ஆன்லைனில் அப்லோட் பண்ணிடணும். இப்போ நீங்கள் குரூப் 2க்கு அப்ளை பண்ணும்போது எந்த சர்டிஃபிகேட்டையும் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ண போகிறதில்ல. ஆனால் இந்த இஓ கிரேட் 3 பொறுத்த வரைக்கும் எல்லா சர்டிஃபிகேட்டையும் நீங்கள் ஆன்லைனில் அப்லோட் பண்ணணும். ஸோ ப்ராப்பராக வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஃபோட்டோ டேட் எல்லாம் எடிட் பண்ணிக்கோங்க. சரி, ஏன்னா அதெல்லாம் வந்து நோட்டிஃபிகேஷனுக்கு அப்புறம் தான் இருக்கணும்னு இன்ஸ்ட்ரக்ஷனில் கொடுத்துட்டாங்க. அந்த விஷயம் சரி சார். இதுக்கு எப்படி சார் படிக்கிறது? நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நீங்கள் குரூப் 2க்கு பொது தமிழ் நல்லா படிச்சிருக்கீங்க, கரெக்டு. பொது அறிவு நல்லா படிச்சிருக்கீங்க. இதிலிருந்து வழக்கம் போல் எப்படி கேட்டாலும் என்ன ஒரு 150 160 கேள்வி அடிச்சிருவீங்க. இதுதான் பேப்பர் 1. பேப்பர் 2 அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, சாரி, இந்த நம்பர் ஆஃப் வேக்கன்ஸ் சொல்லிடுறேன். ஸோ 42ன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து இது கூடும். ஏன்னா அமைச்சர், மாண்புமிகு அமைச்சர் வந்து சட்டப்பேரவையில் சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாங்கள் எல்லா இடம் நிரப்புவோம் அப்படின்னு சொல்லிட்டாரு. நம்பர்ஸ் கூட சொன்னார். அதனால் இதற்கு அடுத்ததில் இதில் ஆடண்டம் அப்படிங்கிறது சேர்க்கப்படும். அதனால் 42 அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒரு 100 போஸ்ட்டாவது வரும். சரியா? குரூப் 2லையும் வந்து போஸ்ட் இன்க்ரீஸ் ஆகும். அது ஷேர் நீங்கள் சீக்கிரம் பார்ப்பீங்க. ரைட்டா? அதுதான் வந்து விஷயம். ஸோ இந்த இதெல்லாம் வந்து விட்டுருங்க. இது வந்து நமக்கு தேவையில்லாத ஒரு இது வந்து ரொட்டேஷன். போஸ்ட் கூடும்போது இந்த ரோஸ்டர் அப்படிங்கிறது வந்து என்ன மாறும். எக்ஸாம் வந்து நமக்கு நிறையா டைம் கொடுத்துருக்காங்க. ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் வரைக்கும் கிட்டத்தட்ட 90லேருந்து 100 120 நாள், 4 மாதம் கொடுத்துருக்காங்க. அதனால் நல்லா ப்ராப்பராக அட்லீஸ்ட்மே கிளியர் பண்ணலாம். ஏன்னா நீங்கள் பொதுத்தமிழ் இன் ஸ்டாண்டர்ட் ப்ராப்பரான இதில் இருக்கீங்க. அதே மாதிரி ஜிஎஸும் டச்சில் இருக்கீங்க. இதில் புதுசாக படிக்கப்படக்கூடிய வேண்டியது என்ன அப்படின்னா வந்து இந்து மதமும் சைவமும் வைணவம். நான் எக்ஸாம் பேட்டர்னை பற்றி சொல்கிறேன். இதெல்லாம் சும்மா கொடுத்துருக்காங்க. இன்ஜினியர்ஸ் ஆர் எலிஜிபிள், தட்ஸ் ஆல். சரியா? தெரியாமல் இன்ஜினியர்லாம் எலிஜிபிள்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது. இன்ஜினியர்ஸ் ஆர் எலிஜிபிள் தான். ஆல் ப்ரொஃபஷனல் டிகிரிஸ் ஆர் எலிஜிபிள். ரைட்? மிச்சம் எல்லாம் குரூப் 2க்கு நம்ம என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் சொன்னோமோ அதே இன்ஸ்ட்ரக்ஷன் தான். சரியா? இதிலிருந்து 200 கேள்வி. ரைட்? இதிலிருந்து இந்த 2 பேப்பர் 1லேருந்து 200 கேள்வி, பேப்பர் 2லேருந்து 200 கேள்வி. சார் இதுக்கு என்ன சார், இதுக்கு என்னன்னே தெரியல சார், எங்கேருந்து சார் படிக்கிறது அப்படின்னு கேட்கலாம். இதை படிப்பதற்கு இந்து மத இணைப்பு விளக்கம் அப்படிங்கக்கூடிய ஒரு புத்தகம் இருக்குது. சைவம் வைணவம்னு ஒரு புத்தகம் இருக்குது. இந்த 2 புத்தகத்தையும் நீங்கள் கூட்டி கழித்து பார்த்தா கூட தோராயமாக என்ன ஒரு 350லேருந்து 400 பக்கங்கள்லாம் வரும். ஆனால் இந்த புத்தகத்தை படிப்பது அப்படிங்கிறது அவ்வளவு எளிதான ஒரு விஷயம் கிடையாது. ஏன் அப்படின்னா நம்ம நார்மலாக படிக்கிற மாதிரிலாம் கிடையாது. இந்து சமய தத்துவங்களை பேசும். அதுக்கப்புறம் என்ன அதில் உள்ள நிறைய ஏகப்பட்ட விஷயங்களை வந்து பேசும். உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். வேதங்களை பற்றி படிப்பீங்க. இதெல்லாம் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி பாருங்கள். அறம்பொருள், இன்பம், வீடு, முக்தி, உயர்வு, இந்த மாதிரி இந்து சமய தத்துவங்களை வச்சு பார்ப்பீங்க. வேத மரபுகள் இந்த மாதிரி தான் வந்து இருக்கும். ஸோ இந்த பிடிஎஃப் வந்து நம்ம டெலகிராம் சேனலில் வந்து இது பண்ணியிருக்கோம். நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பட் இன்னும் உங்களுக்கு வந்து தெளிவாக வேணும் அப்படின்னா இந்த இந்து மத இணைப்பு விளக்குன்னு ஒரு புத்தகம் இருக்குது. சைவ வைணவம்னு ஒரு புத்தகம் இருக்குது. இது எங்கே கிடைக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். எல்லா மிகப்பெரிய கோவில்கள், இப்போ நீங்கள் சென்னை எடுத்திங்கன்னா ட்ரிபிளிகேனில் கிடைக்கும், மதுரையில் மீனாட்சி அம்மன் கோயிலில் கிடைக்கும், திருச்செந்தூர் கோயிலில் கிடைக்கும், பழனியில் கிடைக்கும், திருநெல்வேலியில் கிடைக்கும், இந்த மாதிரி எல்லா கோயில்லையும் கிடைக்கும். அந்த புத்தகத்தை மட்டும் வாங்கிட்டீங்கன்னா போதும். சரியா? சரி, இப்போ எப்படி கிளியர் பண்ணுறது அப்படின்னா உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்.
தமிழில் வந்து நீங்கள் நல்லா ஸ்கோர் பண்ணிடுவீங்க. ஏன்னா உங்களுக்கு 2 சேர்த்து தான் ரேங்க் லிஸ்ட் ப்ரிப்பேர் பண்ண போகிறாங்க. பேப்பர் 2 வச்சு மட்டும் ரேங்க் லிஸ்ட் ப்ரிப்பேர் பண்ண போகிறது கிடையாது. பேப்பர் 1 and 2 2 வச்சு ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. அப்போது நீங்கள் ஏற்கனவே நல்லா படித்த பேப்பர் 1ல் அதிகமான மார்க் வாங்குறதுக்கு தான் நீங்கள் முயற்சி செய்யணும். சரி, எல்லோரும் முயற்சி பண்ணுவாங்க, பட் இருந்தாலும் அதை நீங்கள் நல்லா முயற்சி பண்ணணும். பேப்பர் 2 பொறுத்த வரைக்கும் முதல்ல சைவ வைணவம் வந்து படிக்க வேணாம். சரியா? அப்போ எப்படி படிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இந்து மத இணைப்பு விளக்கம் அப்படிக்கூடிய புத்தகம் இருக்குல்ல, அந்த புத்தகத்தை முழுமையாக படிங்க. அந்த புத்தகத்தில் இருந்து தான் என்ன ஒரு 60 to 70% ஆஃப் த கொஷின் அப்படிங்கிறது கேட்கப்படுகிறது. 30 தான் என்ன சைவ வைணவம் இந்த புத்தகத்தில் வந்து கேட்கப்படுகிறது. சரி, எப்படி ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்தீங்கன்னா பழைய கொஷின் பேப்பர் எடுத்துக்கோங்க. சரியா? இந்த ஈஓ தொடர்பான பழைய கொஷின் பேப்பர் கிரேட் 3, கிரேட் 4, கிரேட் 1 எல்லா கொஷின் பேப்பரையும் எடுத்துகிட்டு அந்த கொஷின் பேப்பரில் என்னென்ன டாப்பிக்லலாம் கொஷின் வந்திருக்கு அப்படிங்கிறத சிலபஸை இந்த புக்கை வச்சு எடுத்துகிட்டு அந்த டாப்பிக்கை ஃபஸ்ட்டு படிச்சிங்கன்னா ஈஸியாக உங்களால் என்ன பண்ண முடியும், இந்த எக்ஸாமினேஷன் வந்து கிளியர் பண்ண முடியும். ஸோ நம்ம இந்த இந்து சமய இணைப்பு இந்த ஈஓ கிரேட் 3க்கு நம்ம ஆன்லைன் கிளாஸ் மட்டும் கண்டக்ட் பண்ணுறோம். சரியா? ஸோ இந்த கிளாஸஸ் அப்படிங்கிறது ஆன்லைனில் இருக்கும். அதே மாதிரி டெஸ்ட் சீரிஸை பொறுத்த வரைக்கும் ஆன்லைன் டெஸ்ட் சீரிஸ் உண்டு. ஆஃப்லைன் டெஸ்ட் சீரிஸை பொறுத்த வரைக்கும் இந்த ஈஓ கிரேடுக்கு சென்னை கிடையாது, திருநெல்வேலி தென்காசியில் கிரேட் 3க்கு நம்ம டெஸ்ட் சீரிஸ் நடத்துவோம். 10 டெஸ்ட் எக்ஸ்க்ளூசிவ் ஃபார் எதுக்கு இந்த பேப்பர் 2க்கு இருக்கும். பேப்பர் 1 பொறுத்த வரைக்கும் லாங்குவேஜ்லேருந்து 10 டெஸ்ட்டு, ஜிஎஸ்லேருந்து 10 டெஸ்ட்டு, தென் எக்ஸ்க்ளூசிவாக இது கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஸோ வெறும் டெஸ்ட் சீரிஸ் அப்படின்னா உங்களுக்கு ஆன்லைன் ஆஃப்லைன் எல்லாத்துக்குமே சேம் தான். 5000 உங்களுக்கு வந்து கிளாஸோடு சேர்த்து அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 12000. நீங்கள் கிளாஸ் வந்து லைவாகவும் பார்த்துப்பீங்க. அதே நேரத்தில் என்ன யூ கேன் வாட்ச் த ரெக்கார்டட் டூ, அதை பதிவு செய்யப்பட்ட வகுப்பாகவும் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஸோ டெலகிராம் சேனலில் இது பண்ணுவாங்க. இந்த கிளாஸ் யார் எடுக்கிறா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி கிளியர் பண்ணி போன ஈஓ வேறு கோயிலில் வேலை பார்க்குறாங்க, அவங்க அங்கேருந்து ஆன்லைனில் எடுப்பாங்க. அதனால தான் நம்ம ஆஃப்லைன் வந்து போட முடியல. ஏன்னா இதை வந்து ஒரு சப்ஜெக்ட் ஸ்பெஷலிஸ்ட் வச்சு எடுக்க முடியாது. ஸோ இந்த எக்ஸாமினேஷனுக்கு யார் ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்களோ, யார் கிளியர் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு தான் என்ன எந்த ஏரியாவிலேருந்து கேள்வி வரும், எந்த இதுலேருந்து எப்படி ரொம்ப சிம்பிளாக சொல்லிக் கொடுக்கலாம் அப்படிங்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது புரியும். அந்த அடிப்படையில் இருக்குது. ஸோ நீங்கள் இதில் கிளாஸ் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா நம்ம அகாடமி நம்பர் இருக்குல்ல 9840281550 இல்லை 9952521550 இல்லை தென்காசி நம்பர், இந்த 2 இல்லதுக்குனால வந்து நீங்கள் என்ன இது பண்ணலாம். 600 மார்க்கை பொறுத்த வரைக்கும் தோராயமாக நீங்கள் என்ன ஒரு 400 + 450 எடுத்திங்கன்னா யூ வில் கெட் த ஜாப். இன்டர்வியூ கிடையாது. முன்னாடி இதுக்கு வந்து இன்டர்வியூ நேர்காணல் அப்படிங்கிறது இருந்துச்சு, இப்போ நேர்காணலே கிடையாது. அதனால் ஒரே எக்ஸாமினேஷன் தான், எழுதினீங்கன்னா உங்களுக்கு வந்து வேலை. ஸோ வேலையுடைய தன்மையை சொல்லிட்டேன், ப்ரொமோஷனை சொல்லிட்டேன், முடிவெடுக்க வேண்டியது வந்து நீங்கள் தான். சரியா? இதனால் நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஸோ டவுட்னா கமெண்ட்டில் கேளுங்க, டெலகிராமில் கேளுங்க, ஐ வில் ரிப்ளை. தேங்க்யூ.